இதில் வந்து செட் பாயிண்ட்னு ஒரு ஆப்ஷன் செட் பண்ணிக்கலாம். நம்ம டாலரன்ஸ் செட் பண்ணிக்கலாம். இண்டிவிஜுவல் ஒரு ப்ராடக்ட்டோட வெயிட் வச்சு பேஸ் பண்ணி டாலரன்ஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ் 20 கிராம்ஸ். உங்களோட ப்ராடக்ட்டோட வெயிட் வந்து 20 கிராம்ஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ் டாலரன்ஸ் இருக்குது அப்படின்னா டாலரன்ஸ் செட் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸாக்ட் வெயிட் இருக்கும்போது க்ரீன் கலராக இருக்கும். உங்களுக்கு ஹை லோ செட்டிங்ஸ் நம்ம செட் பண்ணும்போது இந்த வேல்யூவில் வந்து இந்த வேல்யூக்குள்ளே இருந்துச்சுன்னா எனக்கு பாட் ஓகே அப்படின்னு தான் க்ரீன் கலரில் வரும். பாட் ஹையாக வந்துருச்சு, வெயிட் ஓவர் வெயிட் அப்படின்னா ரெட் கலர் வரும். உங்களுக்கு இந்த பீப் செட் அளவோட செட் பண்ணிக்கலாம். லோ வெயிட்டில் இருந்துச்சு அப்படின்னா வெயிட் லோவாக இருந்துச்சுன்னா எல்லோ கலரில் லைட் எரியும் நம்மளுக்கு. அதை வச்சு நமக்கு வெயிட் பேஸ்ட்டு நம்ம கேல்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ வெயிட் பேஸ்டு ப்ராடக்ட்லாம் நம்ம இதை தான் மேனேஜ் பண்ணுவோம். அன்ஸ்கிட் காஸ்ட் எவ்வளோ இதோடைய காஸ்ட்? இந்த ப்ராடக்ட்டோட காஸ்ட் வந்து நீங்கள் எடுக்கிற ப்ராடக்ட் கஸ்டமைசேஷன் லேபிள் சைஸ். இப்போ இதில் வந்து நீங்கள் கவர் லைட் வேணும் உங்களுக்கு ப்ராடக்ட்டில் எல்லாமே வந்து இதில் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் ஓன் மேனுஃபேக்சரிங்கில் என்னென்ன ஆப்ஷன் கேட்குறீங்க அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட். ஸ்டார்டிங் பேசிக் பார்த்தீங்கன்னா 49,500. ஓகே. லைஃப் சார் வாரண்ட்டி ஃபஸ்ட்டு ஒன்றே நாங்கள் சர்வீஸ் கொடுத்தோம். அதுக்கப்புறம் டோர் ஸ்டெப் சர்வீஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆஃபீஸ் எங்கே இருக்குது சார்? ஆஃபீஸ் சைடாக போய்ட்டு சார் கேட்டால் சென்னை தான். ஓகே, தேங்க்யூ.